supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் உள்ள டெரிக் மஹிந்திரா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திராவிலேருந்து ஸ்கார்பியோ அப்படின்ற ஒரு ப்ரீமியம் எஸ்யூவி லான்ச் ஆகி 22 இயர்ஸாக லாஸ்ட் 2 decades ஒரு ப்ரீமியமான ஒரு சக்ஸஸ்ஃபுல் சேல்ஸை க்ரெடிட் பண்ணிகிட்ருக்கு மஹிந்திராவுக்கு. ஸோ இந்த கம்பெனி பூம் ஆனதுக்கு மெயின் ரீசனே இந்த காரணம் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான எக்ஸலண்ட்டான சேல்ஸை மார்க் பண்ணிச்சு. ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா 2022 20 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொண்டு வந்தாங்க. ஸ்கார்பியோ என் அப்படின்ற நியூ மாடல் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த காரை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு மிட் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மேனுவல் டீசல் தான் கொடுத்துருக்காங்க. இதில் பெட்ரோல் as well as டீசல் ரெண்டு வண்டி இருக்குது. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 200 brake horsepower as well as 380 Nm டார்க் கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து மேனுவல் as well as ஆட்டோமேட்டிக் இருக்குது. மேனுவல் வந்து நார்மல் 6 speed gear box as well as ஆட்டோமேட்டிக் வந்து டார்க் கன்வெர்ட்டர் gear box கொடுக்குறாங்க. அதில் டீசலில் வந்து ரெண்டு வேரியண்ட்டில் இருக்குது. ஒன்று 130 bhp, இன்னொன்று 172 bhp. இந்த ரெண்டுமே வந்து மேனுவல் இருக்குது. ப்ளஸ் அந்த 172 வேரியண்ட்டில் ஆட்டோமேட்டிக் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுக்குறாங்க. 255, 60 or 18 கொடுக்குறாங்க. ஸோ நார்மல் வீல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 245, 65 or 17 வித் வீல் கவர்ஸோட கொடுக்குறாங்க. பாருங்கள் இந்த இன்ஜின் பே எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த நான் சொன்ன அந்த 2.2 லிட்டர் எம்ஹாக் இன்ஜின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 cylinder இன்ஜின் ஒரு 130 brake horsepower ஜென்ரேட் பண்ணுது. இதில் சூப்பர் டர்போ சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அது வந்து 172 brake horsepower ஜென்ரேட் பண்ணுது. 400 Nm டார்க்கும் ஜென்ரேட் பண்ணுது. அந்த ஆப்ஷன் உள்ள வண்டி. அது பர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் வெஹிக்கிள். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த காரில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதோட எக்ஸ்டீரியர்ஸ் அண்ட் இன்டீரியர்ஸ் பற்றி ஒன்றா பார்க்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மிட் ஆப்ஷனால உங்களுக்கு வீல் கவர்ஸோட இருக்குது. 245, 65 or 17 வீல் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஆப்ஷனில் வந்து டைமண்ட் கட் அலாய் வீல்ஸோட R18 செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ரொம்ப ஸ்போர்ட்ஸ் லுக் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அந்த ஃபுல் ஆப்ஷனில் உள்ள Z8 உள்ள வீல்ஸு. ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட சைட் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் ஆர்ச்சில் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அந்த வீல் ஆர்ச்சிக்கு மேலே நல்ல ஒரு ஷார்ப்பான க்ரீஸ் கொடுத்துருக்காங்க. அண்டர் த பாடியும் உங்களுக்கு டோரில் வந்து கிளாடிங் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. பிளாக் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. இதில் 360 டிகிரி கேமராலாம் கிடையாது. ஓஆர்எம்ஸ் வந்து பாடி கலர்டாக இருக்குது. அதில் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. அது ஆட்டோமேட்டிக் ஃபோல்டபுளாகவும் இருக்குது. ஏ பில்லர் வந்து பாடி கலர்டாக இருக்குது. பி பில்லர் வந்து பிளாக் அவுட்டாக இருக்குது. அண்ட் சி பில்லர் வித் ஹியூஜ் குவார்டர் கிளாஸ் பாருங்கள். அந்த தேர்ட் ரோவில் எவ்வளோ பெரிய விண்டோ மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த குவார்டர் கிளாஸ் இம்ப்ரெசிவாக இருக்குது. இதில் ஃபுல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோவர் விண்டோவில் என்ன உங்களுக்கு வந்து க்ரோமில் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்கும் அந்த காரில். இது வந்து விண்டோ ஆப்ஷனால அதெல்லாம் மிஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து ஒரு நார்மல் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ்டு ரூஃப் ரைல்ஸ் கொடுத்துருக்காங்க இன்டிகிரேட்டடாக. அது போக வந்து இதோட ரூஃபில் பார்த்தீங்கன்னா ரியர் எண்டில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பாடி கலர் ஷார்க் ஃபின் ஹேண்ட் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரூவ்ட் ரூஃபாக தான் கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைன் தான் இந்த காருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இதோட ரியர் எண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பாய்லர் வித் ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப், ரியர் டிஃபாகர், வாஷ் வைப்பர், அந்த ரியர் பூட் லிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வந்து உங்களுக்கு மஹிந்திரா ட்வின் பீக் லோகோ கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு இம்ப்ரெசிவாக இருக்குது. இதில் யூஸ்வலாக உள்ள மஹிந்திரா ஸ்கார்பியோவில் உள்ள மாதிரி உங்களுக்கு வெர்டிகலி பிளேஸ்டு அந்த டெயில் லேம்ப்ஸ் தான் எல்இடி டைப்பில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஸ்கார்பியோ என் அப்படின்றது என் மட்டும் ரெட்டில் எம்பாட்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது இந்த காரில். ஸோ நெக்ஸ்ட் இதோட அந்த எல்இடி டெயில் லேம்ப் செட்டப்லேயே உங்களுக்கு பார்க்கிங் லைட்ஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸோ பாருங்கள் அந்த என் ஸ்கார்பியோவில் அந்த என் மட்டும் ரெட் பேட்சிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த நெக்ஸ்ட் இதோட இந்த ஃபுல் ஆப்ஷனில் வந்து கேமரா வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணுறாங்க. பட் இது மிட் ஆப்ஷனால் ஒரு ரியர் கேமரா மிஸ் ஆகுது. ஸோ இதில் நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் நீங்கள் அக்சசரிஸில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதோட லோவர் போர்ஷன் ஆஃப் தி பம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டியூல் டோன் எஃபெக்டில் பிளாக் அண்ட் பாடி கலரில் இருக்குது. அதில் வந்து அந்த டேஞ்சர் லைட்ஸ், ஹசார்ட் லைட்ஸ், பார்க்கிங் லைட்ஸ், ரிவர்ஸ் லைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு க்ரோம் லைனிங்கும் போது அது ரொம்ப பார்க்க ப்ரீமியமாக இருக்குது. ஸ்கிட் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டர் த பாடி பார்த்தீங்கன்னா ஒரு 187 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. அந்த ஸ்பேர் வீலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இனோவா டைப்பில் அவங்க அண்டர் த பாடி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே ஒரு நட்டை லூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வீல் வந்து இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் காருக்கு. பிகாஸ் இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து யூட்டிலைசேஷன் ஆகும். இந்த பூட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற டோர். இப்போ நீங்கள் நல்ல ஒரு ஹெவியான பார்க்கிங் ஏரியாவில் வச்சுட்டு தான் நீங்கள்
பூட்டை ஓப்பன் பண்ண முடியும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் பூட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பூட் லிட்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்னலி ஸ்கூப்டினாக இருக்குது. ஸோ அப்போ கொஞ்சம் என்லார்ஜாக இருக்கும் ஸ்பேஸு. அது உள்ள நீங்கள் டோர் லாக் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் திக்கான சூட்கேஸ்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 3 ரோஸோட இன்டீரியர் ஸ்பேஸை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரூஃப் வந்து ஒரு ஸ்கூப்டப் ரூஃபாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இன்டீரியர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு பிளாக் அவுட்டில் தான் இருக்குது. அதில் உங்களுக்கு அந்த கிராப் ஹேண்டில்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு மெட்டாலிக் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபுல் ஆப்ஷன் வந்து 12 ஸ்பீக்கர் சோனி ஆடியோ சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க. பட் இது பேஸ் மிட் வேரியண்ட்னால உங்களுக்கு 4 ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல் ஆப்ஷன்லேயுமே உங்களுக்கு வந்து வென்டிலேட்டர் சீட்ஸ் மிஸ் ஆகுது, 360 டிகிரி கேமரா மிஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சின்ன பெடல் ஷிஃப்டர்ஸ்லாம் மிஸ் ஆகுது. இந்த மாதிரி இந்த 3 வேரியன்ட்ஸ் 3 பேசிக் திங்ஸும் மிஸ் ஆகுது. பட் இதோட இன்டீரியர்ஸை பாருங்கள். இது ஒரு ஸ்கார்பியோவா அப்படின்ட்டு நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு இன்டீரியர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு லெதர் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் டேஷ்போர்டில். அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ரியர் டோர்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அதில் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, பாட்டில் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கிராப் ஹேண்டில்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டின் க்ரோம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆர்ம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதனால பாருங்கள் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதோட ரியர் சீட்ஸில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெக் ரூம், ஹெட் ரூம், ரீக்ளைனிங் எஃபெக்ட்ஸோட 3 இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. சென்டர் ஆர்ம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் சார்ஜிங் போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நல்லா இம்ப்ரெசிவாக இருக்குது. ரியருக்கு பார்த்திங்கன்னா கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரூஃப் வந்து ஸ்கூப்டப்பாக இருக்குது. ஸோ அதனால் நல்லா டால் பேசஞ்சர்ஸ் வந்து நல்லா லாங் ட்ரைவில் ஈஸியாக இருக்கும். சென்டரில் அந்த சென்ட்ரல் கன்சோலில் அந்த ஒரு 8 இன்ச் டச் ஸ்க்ரீனோடைய கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பார்த்திங்கன்னா அந்த இன்னர் ரியர் மிரர்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோ டிமிங் எஃபெக்ட் கொடுக்கல இதில் இந்த வண்டியில். ஸோ அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம். ஸோ அது போக பார்த்திங்க அப்படின்னா இப்போது இதோட டேஷ்போர்ட் பற்றி பார்க்கலாம். டேஷ்போர்ட் பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் டார்க் சாக்லேட் ப்ரௌன் ஃபினிஷில் இருக்குது. டுவல் டோன் எஃபெக்டில் இருக்குது. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. நெக்ஸ்ட் அதோட இன்டீரியர்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டர் கன்சோலில் உங்களுக்கு ஒரு 18 சஸ்டின் வரைய கொடுத்துருக்காங்க. டியூல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரோட்டரி கண்ட்ரோல் நாப் கொடுத்துருக்காங்க. 2 USB போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. கியர் லிவர் வித் லெதர் ரேப் கொடுத்துருக்காங்க. கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஆர்ம் ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோடு கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைன் தான் அந்த காருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த காரோட இன்டீரியர்ஸ் வந்து இவ்வளோ ப்ரீமியமாக கொடுக்க முடியும் அப்படின்னு மஹிந்திரா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க மறுபடியும். ஸோ அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டோட டிஜிட்டல் ஓடோமீட்டர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அனலாக் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு ஸ்மால் எம்ஐடி கொடுத்துருக்காங்க. அதுபோல் ஸ்டியரிங் வீல் வந்து நல்ல ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல், 3 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. அது போக அதில் ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல் அண்ட் க்ரூஸ் கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. அது நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் தான் அந்த காரில். ஸோ அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3rd ரோ என்ட்ரி பாருங்கள். இந்த 2nd ரோவோட லெஃப்ட் சீட்டை நீங்கள் சிங்கிள் சீட்டை நீங்கள் ஃபுல் ஆட்டோமேட்டிக் டாப்பிள் பண்ணிட்டீங்கன்னா சிங்கிள் பட்டன் இருக்கும். டாப்பிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 3rd ரோக்குள்ளே ஈஸியாக என்ட்ரு ஆகிடலாம். பட் இந்த 3rd ரோ வந்து நம்ம வந்து உட்காந்து பார்த்தோம். ஒரு லேடிஸ்க்கும் ஒரு சின்ன குழந்தைங்க சில்ட்ரன்ஸும் ட்ராவல் பண்ணலாம், உட்காந்து லாங் ட்ரைவ் பண்ணலாம். ரொம்ப ஜென்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டாலான பேசஞ்சர்ஸ்லாம் 5.5 இன்ச்சஸ்க்கு மேலே இருக்கிறவங்கலாம் வந்து 5 ஃபுட் 5 இன்ச்சஸ்க்கு மேலே இருக்கிறவங்கலாம் இதில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி லேடிஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ்க்கு நல்ல ஏற்ற சீட் தான். ரியர் சீட்ஸ் வந்து 50-50 ஃபோல்டபுளாக இருக்குது. அதை நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரியர் எண்டில் பூட் ஸ்பேஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த காரோட பேஸ் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 17.5 lakhs ஸ்டார்ட் ஆகி 31 lakhs வரைக்கும் இந்த கார் பிடிச்சிங்கன்னா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.